இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா ஆத்மாக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆத்மேஸ்வரன் முத்தப்ப நாராயண சுவாமி கருப்பசாமி கோயில் திருவெற்றியூர் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துருங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் நிறைய கேள்விலாம் கூட கேட்டிருந்தீங்க, அதை வர காலங்களில் பார்க்கலாம். ஒவ்வொரு கேள்விக்கான பதிலுமே ஒவ்வொரு வீடியோவில் தனித்தனியாக கொடுப்போம். ஏன்னா சில கேள்வியெல்லாம் ரொம்ப நேரம் பேச வேண்டியிருக்கு, அதனால தனி வீடியோவில் கொடுக்கணும். வேறு எந்த கேள்வினாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடலாம். கண்டிப்பாக அதுக்கான எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக எங்கள் குருவோடைய அருளால் பதில் கொடுப்பேன். ஸோ இந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கிட்ட எதை கேட்கலாம், எந்த கடவுள்கிட்ட எதை கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த கடவுள்கிட்ட எதை கேட்கணும், கடவுள்கிட்ட எதை கேட்கலாம் அப்படின்னா, அதாவது ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ், ஒரு பிரபஞ்சத்துல இருந்து நீங்க இதை பாக்குறீங்க அப்படின்னா, நீங்க கடவுளுக்கு நன்றி சொல்லணுமே தவிர எதையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு கடவுள் மேல முழுசா நம்பிக்கை இருக்கு, அதாவது முருகன் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். முருகன் மேல உங்களுக்கு முழுசா ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, நீங்க அவர்கிட்ட கேட்டுதான் அவர் உங்களுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்மளை படைச்சவங்களுக்கு நமக்கு எது சரி எது தப்புன்னு தெரியும். நமக்கு எந்த நேரத்துல எதை செய்யணுமோ அதை அவங்க கண்டிப்பா செய்வாங்க. இது நீங்க சொல்ல விளையாட்டுக்கு இது எப்படி எங்களால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, நீங்க ஒரு வாரத்துக்கு எதுவுமே பண்ண வேணாம். நான் இப்போ என்ன சொல்றேனோ அதை நீங்க வேணாலே போடும், சரிங்களா? எனக்கு இந்த உடலினை தந்தமைக்கு நன்றி, இந்த உடலில் உள்ள பாகங்களை நன்றாக இயக்க செய்தமைக்கு நன்றி, நின்னையே எப்பொழுதும் நினைக்க செய்தமைக்கு நன்றி, இந்த வாழ்க்கையை அளித்தமைக்கு நன்றி, இந்த வாய்ப்பினை அளித்தமைக்கு நன்றி, நான் செய்த தவறுகள் பாவங்கள் பிழைகள் யாவையும் மன்னித்து இனி மீண்டும் அத்தவறுகள் அப்பாவங்கள் அப்பிழைகளை செய்யாதிருக்கும் வரத்தையும் மறுபிறப்பில்லா வரத்தையும் தந்து அருள்வீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு உங்க இஷ்ட தெய்வத்தோடைய பேரை நீங்க சொல்லிட்டு வாங்க. இதை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்த பூஜை முறைகள்ல இதையும் சேர்த்துக்கணும், இந்த வேண்டுதலையும் சேர்த்துக்கணும். இது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். ஒரு வாரத்துல அதுக்கான மாற்றம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன மாற்றம் வருதோ அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம், சரிங்களா? எப்பவுமே கடவுள்கிட்ட நீங்க இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக ஒரு மாறுதலா நீங்க நான் உனக்கு நன்றி தெரிவிக்கிறேன், ஏன்னா அட்லீஸ்ட் என்னை உட்காந்து உன்னை நினைக்கவாது வைக்கிறீங்க அப்படின்னு நீங்க இந்த வேண்டுதல் வச்சாலே அவங்க மனமகிழ்ந்து கண்டிப்பா உங்களுக்கு என்ன தேவையோ அதை கூடிய சீக்கிரமே செஞ்சு கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ எந்த கடவுள்கிட்ட என்ன கேட்கணுங்கிறதோ இல்லை கடவுள்கிட்ட என்ன கேட்கலாம் என்ன கேட்கக்கூடாதுங்கிறதோ கிடையாது. இது நீங்க அவருக்கு நன்றி தெரிவிச்சாலே உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அவங்க செஞ்சிருவாங்க. இன்னொன்று, கடவுள்கிட்ட போய் நீங்க எனக்கு கடன் இவ்வளவு இதை தீர்த்து வை, நீங்க உங்க ஆடம்பரத்துக்கு கடன் வாங்கினீங்க, அது அவரு தீர்க்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி நீங்க போய் வல்லமையா ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அதை அவரு தான் காரணம், இல்லை அவர் சரி பண்ணுவார் அப்படின்னு வேண்டதெல்லாம் கரெக்டான விஷயம் கிடையாது. இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணோம் அப்படின்னா, நீங்க ஜஸ்ட் அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு போயிடலாம். இது வரைக்கும் நீங்க என் கூட இருந்திருக்கீங்க, என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ நாங்கள் இந்த மந்திரத்தை இந்த வீடியோவுடைய கடைசியில போட்டிருக்கோம், கமெண்ட்லயும் நாங்கள் போடுறோம். அந்த கமெண்ட்ல இருந்தும் நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தால் கொடுங்க, கண்டிப்பா அதுக்கான பதில் கொடுப்போம். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி போட்ட வீடியோ தான், பட் அவங்க நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டனால அடுத்த வீடியோவில் நல்லவங்களுக்கும் இறைவனை நம்புறவங்களுக்கும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்ற அந்த பதிலை அடுத்த வீடியோவில் தரும். நன்றி, வணக்கம். சிவம். இறை நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதே நடக்கும். சிவம்.